Hello viewers, welcome to Nanjilashmi Samayal. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போற ரெசிபி என்ன அப்படினு பாத்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு வந்து சிக்கன் குழம்பு எப்படி செய்யறது அப்படிங்கறது தான் பார்க்க போறோம். இது எப்படி செய்யறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படிங்கறத நம்ம வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க, மறக்காம பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நாம சிக்கன் குழம்பு செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படிங்கறத பார்க்கலாம். சிக்கன், சின்ன வெங்காயம், பல்லாரி, தேங்காய், தக்காளி, பச்சை மிளகாய், காய்ந்த மிளகாய், இஞ்சி, பூண்டு, பிரிஞ்சி இலை, கிராம்பு, ஏலக்காய், பட்டை, மஞ்சள் பொடி, வத்தல் பொடி, கொத்தமல்லி பொடி, சிக்கன் மசாலா பொடி, நல்ல மிளகு பொடி, கடுகு, உளுந்து, கறிவேப்பிலை, கொத்தமல்லி தழை, உப்பு மற்றும் எண்ணெய் தேவையான அளவு. இப்போ நம்ம இதனுடைய செய்முறை விளக்கத்தை பார்க்கலாம். இப்போ நான் சிக்கன் குழம்புக்கு தேவையான காய்கறிகளை கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதை வந்து பார்க்கலாம். இது வந்து சின்ன வெங்காயத்தை வந்து ரெண்டா அந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். இது வந்து ஒரு 1/2 கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம். அடுத்ததாக வந்து 2 தக்காளியை இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். அடுத்ததாக ஒரு பல்லாரி, ஒரு சின்ன சைஸ் பல்லாரியை இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்ததாட்டு வந்து இஞ்சி பூண்டு விழுது ரெண்டுமே 1 டேபிள் ஸ்பூன் தான் எடுத்து வச்சுக்கிறேன். அப்புறமா 3 பச்சை மிளகாயை நீளமாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். இது வந்து சிக்கனை வந்து உப்பு மற்றும் மஞ்சள் சேர்த்து நல்லா வந்து கழுவி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நம்ம செய்முறையை ஆரம்பிக்கலாம். இப்போ நம்ம செய்முறையை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணி அதில் வந்து ஒரு ப்ரெஷர் குக்கர் வச்சுக்கோங்க. அதில் வந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா இது கூட வந்து பிரிஞ்சி இலைய சின்னதாக கட் பண்ணியோ இல்லாட்ட கையிலையோ கிளியோ இது கூட இப்படி சேர்த்துக்கோங்க. இது கூடயே வந்து 2 ஏலக்காய், 1 பட்டை, அதுக்கப்புறமா வந்து ஒரு 2லேருந்து 3 கிராம்பு சேர்த்துக்கோங்க. இது வந்து இப்போ நல்லா பொரியணும். அந்த எண்ணெயில் வந்து அந்த பிரிஞ்சி இலை அப்புறம் பட்டையெல்லாம் பொரியணும். பொரிஞ்சதுக்கு அப்புறமா இது கூட வந்து நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சிருந்தா அந்த பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாயை வந்து இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடயே நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சிருந்தா அந்த சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கு அப்புறமா வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் வந்து எண்ணெயில நல்லா வதங்கணும், அந்த அளவுக்கு நல்லா வந்து இது கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இது கூடயே நம்ம வந்து கட் பண்ணி வச்சிருந்த அந்த பல்லாரி அதாவது பெரிய வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது இன்னும் வந்து நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. அப்போ தான் அது வந்து ஒரு கிளாஸ் கலரில் ஆகும். அந்த அளவுக்கு இதை வந்து நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போ பாருங்க, இந்த வெங்காயம் வந்து கொஞ்சமாக வதங்கிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இது கூட வந்து இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துக்கலாம். இது வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம தொடர்ந்து வந்து அதை வதக்கிட்டு வந்துட்டு இருந்தோம். இப்போ அது வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இது கூட வெட்டி வச்சிருக்கிற அந்த தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தக்காளி பழம் சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கு அப்புறமா இதையும் வந்து அந்த சின்ன வெங்காயத்து கூட நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்க, இந்த தக்காளியும் கூட நல்லா வந்து வந்துருச்சு. இப்போ நம்ம இது கூட வந்து மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்ததா 2 டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி பொடி சேர்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்ததா 2 டீஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி சேர்த்துக்கலாம். அடுத்ததா 1 டீஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா பொடி சேர்த்துக்கோங்க.
இப்போ இதெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம சேர்த்துருக்க மசாலா பொருட்கள் எல்லாமே வந்து அந்த உள்ளி கூடையும் அந்த தக்காளி கூடையும் நல்லா சேர்ற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கு அப்புறமா நம்ம இப்போ வந்து இது கூட சிக்கன் சேர்த்துக்கலாம். சிக்கன் வந்து நான் ஆல்ரெடி உப்பு மஞ்சள் போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கிறேன். இது வந்து 1 கிலோ அளவுக்கு நான் வந்து சிக்கன் சேர்த்துக்கிறேன். இப்போ சிக்கன் எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ நம்ம இது கூட இந்த சிக்கனை வந்து நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த மசாலா கூட நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இந்த சிக்கனில் ஃபுல்லாகவே வந்து நம்ம சேர்த்துருக்க மசாலா வந்து சேரணும். அதனால இதை வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி அந்த மசாலா வந்து சிக்கன்ல எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம நல்லா கிளறியாச்சு. கிளறினதுக்கு அப்புறமா இது கூட வந்து 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம இப்போ வந்து சிக்கனை வேக விட போகிறோம். அதுக்கு வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. அதிகமாக தண்ணி ஊற்றணும்னு அவசியம் இல்லை. இப்போ தண்ணி ஊற்றினதுக்கு அப்புறமா ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதை வந்து ப்ரெஷர் போட்டு வேக வச்சிடலாம். இது பிராய்லர் கோழி அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து 1 விசில் வச்சாலே போதும். அது கரெக்டான பதத்துக்கு வெந்துடும். இப்போ நான் வந்து க்ளோஸ் பண்ணிட்டேன். இப்போ 1 விசில் வந்ததுக்கு அப்புறமா நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இப்போ பாருங்க, 1 விசில் வந்துருச்சு. வந்து ப்ரெஷர் போனதுக்கு அப்புறமா நான் இப்போ வந்து ஸ்டவ் ஓப்பன் பண்ண போகிறேன். பாருங்க, இந்த சிக்கன் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை வந்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்க, நல்லா வெந்துருச்சு. இப்போ நாம மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இது இன்னும் நல்லா கொதிக்கணும். அதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட வந்து பூண்டு பல் சேர்த்துக்கலாம். இது வந்து நான் 1 முழு பூண்டினுடைய பல்லை வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா கலந்துக்கோங்க. இப்போ இந்த பூண்டும் வந்து கொஞ்சம் நல்லா வேகணும். இப்போ நம்ம அந்த பூண்டு வேக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம இது கூட வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்னைக்கு வந்து கல் உப்பு யூஸ் பண்ணிக்கிறேன். இங்கே வந்து நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய உப்பு கூட தேவையான அளவு போட்டுக்கோங்க. உப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அடுத்ததாக நம்ம இது கூட வந்து தேங்காய் பால் சேர்க்க போகிறோம். தேங்காய் பால் வந்து நல்லா கட்டியான தேங்காய் பாலாக எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். முதல் தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. அது சேர்க்கும் போது உங்களுக்கு வந்து டேஸ்ட் இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த தேங்காய் பால் சேர்த்ததுக்கு அப்புறமா இது ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதுன்னு வந்து இது நல்லா கொதிச்சு வரணும். ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் நம்ம இதை வந்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இது நல்லா கொதிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நல்ல மிளகு பொடி சேர்த்துக்கலாம். நீங்கள் நான்வெஜ் குழம்பு செய்யும்போது கண்டிப்பாக பெப்பர் சேர்த்துக்கோங்க. அது ரொம்ப நல்லது. இப்போ நம்ம இன்னொரு தடவை இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம சிக்கன் குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம இதை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இனி நம்ம இதில் வந்து தாளிச்சு ஊற்றணும். அதுக்கான தாளிப்பை வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ தாளிப்பு ரெடி பண்ணுறதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் வந்து நம்ம எண்ணெய் ஊற்ற போகிறோம். இது வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடாகணும். இப்போ எண்ணெய் வந்து சூடானதுக்கு அப்புறமா இது கூட வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம்.
பாருங்க 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரியணும். பொரிஞ்சதுக்கு அப்புறமா இது கூட வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சிருச்சு. உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். அடுத்ததா வந்து 2 வரமிளகாவை இந்த மாதிரி கிள்ளி உள்ள சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம இது கூட வந்து கொஞ்சமா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு தடவை வதக்கிக்கலாம். இது வந்து நல்லா வந்து வதங்கிருச்சு. இப்போ நம்ம இதை வந்து சிக்கன் குழம்பு கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தாளிப்பை வந்து சிக்கன் குழம்புல சேர்த்தாச்சு. இப்போ கடைசியாக வந்து இது கூட கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்மளோட சிக்கன் குழம்பு ரெடி ஆயிருச்சு. இதை இன்னொரு பவுலில் மாற்றிக்கலாம். பாருங்க இப்போ நம்மளுடைய சுவையான சிக்கன் குழம்பு ரெடி ஆயிருச்சு. இது வந்து ரொம்பவே சுவையாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நஞ்சலட்சுமி சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.